குருவே சரணம். பொதுவாக விலங்குகள் வந்து அவங்கவுங்களுக்கான இடங்களில் இருக்கும்போது நம்மளை மாதிரியே அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வேப்ப இலைகளை வந்து அவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்கள். மிகா பின்னாடி இருக்கிறவங்க அவங்க ஏதோ சந்தன மரத்தை சாப்பிட வராங்கன்னு நினைக்கிறேன். அச்சோ, சந்தன மரத்தை சாப்பிட்றாங்க, அவங்களும் தான் சாப்பிட்றாங்க. சந்தன மரத்தை சாப்பிடுகிறார்கள். என்ன செய்வது? இவங்க களை எடுப்பாங்க, கழுதெல்லாம் கீழே இருக்கிறத பறிக்குது, இது மேலே இருக்கிறத பறிக்கும்னு பார்த்தா நல்ல செடிகளையுமே சாப்பிடுதுங்க. சரி, அது ஏதாவது ஒரு அதுக்கான ஆப்ஷன்ஸு எதையா ஒன்று பார்ப்போம். ஸோ ஆனந்தமாக நம்மகிட்ட இருக்கிற ஒட்டகங்கள் ரொம்ப அருமையாக எல்லாத்தையும் வந்து பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.